ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தேடி கண்டுபிடிச்சி அச்சு பிடிச்சி ஒரு 5 கேஜெட் கொண்டு வந்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொடி கயிறு இருக்குது. அதை பற்றி நான் சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை லைட்டாக தட்டி விடுங்க. அது போதும். இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த மொபைல் ஹோல்டர் தான். காரில் ஃபிக்ஸ் பண்ணுறது. நீங்கள் அதை மொபைல்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஜிபிஎஸ் சிஸ்டம் அந்த ஜிபிஎஸ் சிஸ்டமும் இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம். பாக்ஸை அன்பேக் பண்ண உடனே உள்ள ஒரு மொபைல் ஹோல்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு டேஷ் மவுண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன ஒரு ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை லாக் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஃபுல்லாக ஸ்க்ரூ பண்ணிடணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு உங்களோட மொபைலை இந்த ஆங்கிள் எப்படி வச்சு உங்கள் ஃபோனை எப்படி வச்சுக்கலாம். 100 ரூபாய்க்கு இது ஓகேன்னு தான் நினைக்கிறேன். என்னோடய லிஸ்ட்டில் செகண்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிங் கேபிள் தான். இந்த கேபிள் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா தான். 150 ரூபாய்க்கு மேலேயே இதுக்கான வேலை செய்யும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ யூஎஸ்பி, ஒரு ஐஃபோன், 2 சின்ன பின் கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பேக்கிங்கை ஓப்பன் பண்ண உடனே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கேபிளோட லென்த்து 1.2 மீட்ரு. கேபிள் நல்லா அழகாக இருக்குது. 150 ரூபாய்க்கு மேலேயே இது வேலை செய்யும். இந்த கேபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பின் கொடுத்துருக்காங்க. இந்த பின் எதுக்கு நான் சொல்லிடுறேன். இதில் 2 சின்னதாக ஒரு பின் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஐஃபோனுக்கு, இது மைக்ரோ யூஎஸ்பிக்கு. இதில் நீங்கள் இன்சர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு ஐஃபோனு, இந்த ஐஃபோன் பின் எடுத்து ஃபோன் உள்ள இன்சர்ட் பண்ணிடலாம். நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிட்டு இது இப்படியே இருக்கலாம். எப்போ வேணாலும் நீங்கள் சார்ஜ் போடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போது உங்களோட கேபிளை பவரில் மட்டும் கொடுத்துட்டு இது ஆன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் எரியும். நல்லா இருக்குது அழகாக. இந்த ஜஸ்ட் இப்படி கனெக்ட் பண்ணினா போதும், அந்த மேக்னெட் போய் ஒட்டிக்கும், சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான். அடுத்து நம்ம மைக்ரோ யூஎஸ்பி செக் பண்ணிவிடுவோம். மைக்ரோ யூஎஸ்பி எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஜஸ்ட் நீங்கள் வச்சிங்கன்னா போதும், கனெக்ட் ஆகிடும். இது மேலே பார்த்தீங்களா சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சா. 150 ரூபாய்க்கு மேலேயே இது வேலை செய்யுது. தாராளமாக நீங்கள் இதை வாங்கலாம். கேபிளில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. இந்த கேபிளில் நீங்கள் டேட்டாலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அதே மாதிரி இது ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணாது. ஆனால் 150 ரூபாய்க்கு இந்த மேக்னெட் டைப் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு யூஸ் தான். என்ன, இதோட டைப்ஸையும் கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா பெட்டராக இருந்திருக்கும். இந்த லிஸ்ட்டில் இப்போ நம்ம 3ஆவதாக பார்க்க போகிறது இதுவும் ஒரு கேபிள் தான். இந்த கேபிள் அதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும். இது எப்படின்னு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் உங்களுக்கு டெமோவோட. பேக் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பிரைடட் கேபிள். இது பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க. 1 மீட்டர் கேபிள். இது நல்லா அழகாக இருக்குது. கலரும் நல்லா அட்ராக்டிவாக தான் இருக்குது, கோல்டு கலரில். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஐஃபோன் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போது இது நார்மல் ஆண்ட்ராய்டு ஃபோனு. இது பார்த்தீங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி தான். இதில் நீங்கள் நார்மலாக ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணலாம். இன்சர்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகும். ஓகேங்களா. அதுக்கடுத்து ஐஃபோன் பார்த்துருவோம். சேம் இதே கேபிள் தான். இந்த கேபிளில் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் இன்சர்ட் பண்ணுறேன். இதுலேயும் சார்ஜ் ஆகுது. ஒரே கேபிள் 2 யூஸ். நல்ல ஒரு ஒர்த்து தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 200 ரூபா தான். கேபிள் நல்லா அட்டகாசமாக இருக்குது. என்னோடய லிஸ்ட்டில் 4ஆவதாக பார்த்தீங்கன்னா ஒரு நேனோ ரிசீவர் ஒன்று இருக்குது. ஆமாம், இது ஒரு யூஎஸ்பி வைஃபை நேனோ ரிசீவர். இது பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். 400 ரூபா. 400 ரூபாய்க்கு 300 mbps செகண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பீடாக தான் இருக்கும். இது பேக்கை அன்பேக் பண்ணிவிடுவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சிடி ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ வர இதுக்கெலாம் சிஸ்டம்லாம் சிடி நம்ம போட்டு இன்ஸ்டால் பண்ண அவசியம் இருக்காது. ட்ரைவ்லாம் இருந்தாலும் சிடி ஒன்று கொடுத்துருக்காங்க. நார்மல் பேக்கிங்கில் ஒரு யூஎஸ்பி ரிசீவர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இது ஓகே தான். இது இந்த ரேட்டுக்கு 300 mbps செகண்டுன்றது நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராடக்டாக தான் இருக்கும். 1 இயர் வாரண்ட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 32 பிட்டில் ஒர்க் ஆகுமா எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். 64 பிட் 128 பிட் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்கள் சிஸ்டமோட யூஸரை பொறுத்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ராடக்ட் தான். என்னோடய லிஸ்ட்டில் 5ஆவதாக பார்த்தீங்கன்னா ஒரு கொடிக்கை இருக்குது. இது ஏன் கொடிக்கை சொன்னோன்னா, இதோட மீட்டர் பார்த்தீங்கன்னா லென்த்தி மீட்டர் பார்த்தீங்கன்னா 3 மீட்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஐஃபோன் கேபிள். இது கேபிள் ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் இதை வீட்டில் பொடி துணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் பேக்கை. அடேங்கப்பா, என்ன ஒரு ஸ்ட்ராங்கு! நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா சுற்றி வச்சுக்கிறாங்க. 3 மீட்டர் கேபிள் இது. நான் சொன்ன மாதிரி இது ஒரு கொடி கயிறு தானே. இது கேபிள் ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் நல்லா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேபிளோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். வெறும் 300 ரூபா தான். 300 ரூபாய்க்கு ஓகே. 3 மீட்டர் கேபிள் கொடுத்துருவாங்க 300 ரூபாய்க்கு. நல்ல ரைமிங்காகவும் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்த 5 ப்ராடக்ட்டில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட் இந்த மேக்னெட்டிக் கேபிள். இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் உங்களுக்காக சூஸ் பண்ணி ஒரு 3 ப்ராடக்ட் வச்சுருக்கேன். அதோட ரிவ்யூஸை பார்த்துருவோம். நன்றி, வணக்கம். தமிழால் இணைவோம்.